இந்நிகழ்ச்சியில் இடம்பெறும் அனைத்தும் கல்லூரி மாணவர்களின் முயற்சிகளே. மாணவர்களை ஊக்குவிப்பதே இந்நிகழ்ச்சியின் நோக்கம். வசந்த் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சிகரம் தொடு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நம்மளுடைய இளைய தலைமுறைகளுடைய கண்டுபிடிப்புகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கும் நம்மளுடைய நிகழ்ச்சியில் உங்களுக்காக அற்புதமான படைப்புகளுடைய நம்மளுடைய இளைய தலைமுறைகள் காத்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாட்டர் ப்ராப்ளம் அப்படின்றது இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஆற்று தண்ணியிலேருந்து தான் வந்துட்டு எல்லாரும் தண்ணி எடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் ஊர்லேருந்து பல மைல் வந்துட்டு தாண்டி ட்ராவல் பண்ணி போய் எடுக்க வேண்டிய இந்த விஷயத்தை வந்துட்டு ஒரு சிம்பிளாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அங்கேருந்து டைரெக்டான கனெக்ஷன் கொண்டு வந்து நம்மளுடைய டேங்க்ஸில் வந்துட்டு சேவ் பண்ணாங்க. அந்த டேங்க்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பைப் கனெக்ஷனும் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பைப் கனெக்ஷன் மூலிமா தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா வீட்டுகளிலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த பைப் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாட்டர் சேவிங்காக எல்லார் வீட்லேயும் வந்துட்டு ஒவ்வொரு தனிப்பட்ட டேங்க்ஸ் நம்ம வச்சுருக்கோம். இதில் எவ்வளோ லிட்டர்ஸ் வேணாலும் நம்மளுடைய சேகரிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம எப்போ வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கவும் முடியுங்க. இதையும் தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ரெயின் வாட்டர், ஸோ வேஸ்ட்டாக போகிற நம்மளுடைய அந்த தண்ணியை கூட சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய மழைநீர் சேமிப்பு தொட்டி அப்படின்றத நம்மளுடைய கவர்மெண்ட் வந்துட்டு ரூல் படி எல்லார் வீட்லேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கும் பின்னாடி பல விஞ்ஞானிகள் இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியுங்க. இவங்களை எல்லாத்தையும் ரோல் மாடலாக வச்சு நம்மளுடைய இளைய தலைமுறைகளுடைய ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளையும் இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். அவங்க மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய சமூகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் நம்மளுடைய நாட்டோட முன்னேற்றத்தில் பங்கு இருக்குது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு நம்மளுடைய ஒரு சாதாரண சமூகத்தில் வாழ்கிற மனிதரும் அவருடைய படைப்பை கொடுக்கறதுக்காக காத்துட்ருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்றைக்கி நம்மளுடைய நிகழ்ச்சியில் முதலாவதாக பார்க்க போகிற கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வெஹிக்கிள்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆல் ஓவர் எல்லா இடத்துலையுமே இருக்குது அப்படின்னு சொல்லாங்க. இதனால் பார்த்தோம் அப்படின்னா நல்லதும் இருக்குது, அதே மாதிரி கெட்டதும் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா ஏர் பொல்யூஷன், நாய்ஸ் பொல்யூஷன் நம்மளுடைய வெஹிக்கிள்ஸ்னால தான் நமக்கு அதிகமாக வந்துட்டுருக்கு அப்படின்றதும் நமக்கு தெரியும். ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பர்பான கண்டுபிடிப்பு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வெஹிக்கிள் பார்த்தோம் அப்படின்னா பெட்ரோல் இல்லைனா டீசல் இந்த மாதிரி விஷயத்த நம்பி தாங்க இருக்குது. ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தோம் அப்படின்னா சோலார் எனர்ஜி மூலியமாகவும் அதே மாதிரி கேஸ் அண்ட் பெட்ரோல் இது மூணுத்திலுமே போகக்கூடிய ஒரு சூப்பர்பான காரை தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த காரில் பார்த்தோம் அப்படின்னா ஏர் பொல்யூஷனும் கிடையாது, நாய்ஸ் பொல்யூஷனும் கிடையாதுங்க. இதனால நம்மளுடைய ஏர்போர்ட்ஸ்லேயும் சரி இல்லை ஏதாவது மால்லையும் சரி இதை டிரைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அண்ட் இதில் பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் 2 பேர் இதில் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க நம்மளுடைய தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் மாணவர்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். என்னுடைய பேர் ராம்பிரசாத். என் பேர் பிரமோதன். என் பேர் பிரேம்குமாரா. என் பேர் லோகேஸ்வரன். நாங்கள் தாகூர் இன்ஜினியரிங் காலேஜில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கோம். நாங்கள் பண்ணியிருக்க ப்ராஜெக்ட் பேர் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிகேஷன் ஆஃப் ஹைப்ரிட் கார். எதுக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நாட்டை நம்ம ஃபேஸ் பண்ணுற பெரிய ப்ராப்ளம் பெட்ரோல் விலை அதிகமாக இருக்குது. ஸோ அதை எப்படி குறைக்கணும், அதுக்காக தான் நாங்கள் இந்த ப்ராஜெக்ட்டை உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் கார் அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா மல்டி பர்பஸ் ஆஃப் சோர்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல், கேஸ், சோலார் போன்ற 3 வகையான ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் எதில் வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டியோட அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த வண்டி வந்து ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். எங்கள் வண்டியில் பார்த்தீங்கன்னா வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் பயங்கரமாக இருக்குது. CO2 அந்த இதெல்லாம் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த எலக்ட்ரிக் காரில் போகும்போது நம்மளுக்கு வந்து பொல்யூஷனே கிடையாது. நாய்ஸ்லெஸ் கார் அப்படின்னு சொல்லலாம் இந்த காரை. ஏன்னா வந்து இது எலக்ட்ரிக்கில் போகிறனால வந்து உங்களுக்கு நாய்ஸ் கிடைக்காது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா வயசானவங்களாம் ரோட்டில் நடந்து போகும்போது இந்த ஹார்னு இந்த வண்டி சத்தத்துலேயே அவங்க சில பேர் மயங்கி விழுறாங்க. ஸோ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த இதுவுமே கிடையாது. ஃபுல்லாக வந்து ஒரு சைக்கிள் எப்படி நார்மலாக போகுமோ அந்த மாதிரி தான் இந்த கார் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மாலை வரைக்கும் நம்ம பெட்ரோல், கேஸ் போன்ற இதில் யூஸ் பண்ணிவிட்டு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சோலார் சார்ஜ் ஆகும். ஸோ இரவு நேரங்களில் நம்ம சோலார் யூஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா சோலார் லைட் அந்தளவுக்கு இருக்காது. ஸோ அந்த டைமில் என்ன பண்ணோம்னா நம்ம பெட்ரோல், கேஸ் போன்ற 2 வகையான சோர்ஸ் நம்ம யூஸ் பண்ணி நம்ம இந்த வண்டி இயக்கலாம்.
மேலே சோலார்லேருந்து சார்ஜ் கண்ட்ரோலுக்கு வரும். சார்ஜ் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா 12 volt 42 amps சார்ஜ் கண்ட்ரோலர். அங்கேருந்து இசெட் பாக்ஸுக்கு கனெக்ஷன் போகுது. இது பார்த்தீங்கன்னா இசெட் பாக்ஸ்னு வாங்க. இது வந்து பேட்டரியும் சார்ஜ் கண்ட்ரோலர் அதேமாரி வந்து ஆக்சிலேட்டர் இது மூணுத்தையும் வந்து இதுதான் பண்ணும். அதேமாரி பிரேக்குக்கும் இதே தான் யூஸ் பண்ணுறாங்க. இது ஒரு எலக்ட்ரிக் சர்க்யூட். இது நான் வந்து பைக்லேருந்து டிஸ்மேண்டில் பண்ணி அசம்பிள் பண்ணியிருக்கோம். இசெட் பாக்ஸ்லேருந்து தனி சப்ளை வந்து பேட்டரிக்கு போகும். நாங்கள் வந்து 12 volt 42 amps பேட்டரி வந்து 4 பேட்டரி சீரியஸில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அது இசெட் பாக்ஸ்லேருந்து பேட்டரி கனெக்ஷன் வரும். இந்த பேட்டரி வந்து ஆக்சிலேட்டர் கனெக்ஷனுக்காக திருப்பி இசெட் பாக்ஸுக்காக வந்து பிரேக் மூலிமா பிரேக் அப்ளை பண்ணுறோம். இது வந்து ஆக்சிலேட்டர், இது வந்து பிரேக். இதுக்கு வந்து நாங்கள் ஆயில் பிரேக் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து 800 watts மோட்டார். இது வந்து சோலார், பெட்ரோல், கேஸ் இது மூணுத்துலேயும் பயன்படுத்தக்கூடியது. இது வந்து பெட்ரோல் டேங்க். இது 8 liter கெப்பாசிட்டி கொண்டது. இது வந்து கட் ஆஃப் வால். இது பெட்ரோலும் கேஸும் மாற்றி கொடுக்கறதுக்கான சுவிட்சு. இதுக்கு வந்து கண்ட்ரோல் வந்து டிரைவர் சீட்டுக்கிட்ட இருக்குது. அங்கேருந்து கார்பரேட்டுக்கு வருது. கார்பரேட்டர்லேருந்து இன்ஜினுக்கு போகுது. இது கேஸ் டேங்க். இது 12 liter கெப்பாசிட்டி கொண்டது. இந்த கார் எங்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில், ஹாஸ்பிட்டல்ஸில், பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸில் உள்ளேயே ஓட்டிக்க ப்ளஸ் ஃப்ரீயாக ட்ரைவ் பண்ண யூஸ் பண்ணலாம் இந்த காரை. இந்த காரை இன்னும் எப்படிலாம் அப்கிரேட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா டே டு டே லைஃப்பில் வெளியில் ஓட்டக்கூட இதை யூஸ் பண்ணோன்னா லாட் ஆஃப் எனர்ஜி தேவை, எலக்ட்ரிசிட்டி தேவை. அந்த எலக்ட்ரிசிட்டி எல்லாமே நம்மளுக்கு சோலார் பேனல்லேருந்து கிடைக்கிறதில்ல. இன்னொரு புது சோர்ஸை இங்கே இன்க்ளூட் பண்ணலாம். ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங் சொல்லலாம். ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங்னா என்னென்னா பிரேக் அடிக்கும்போது நம்மளுக்கு லாட் ஆஃப் பவர் வந்து வீல்ஸில் அப்ளை ஆகுது. அந்த ஹீட் எனர்ஜியை எப்படி எலக்ட்ரிசிட்டியாக மாற்றலான்றது தான் ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங். இந்த ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங் சிஸ்டம் வச்சு அந்த ஹீட் எனர்ஜி பிரேக் அடிக்கும்போது ப்ரொடியூஸ் ஆகிற ஹீட் எனர்ஜியை எலக்ட்ரிசிட்டியாக கன்வெர்ட் பண்ணி பேட்டரியில் ஸ்டோர் பண்ணலாம். எப்படி நம்ம இந்த சோலார் பேனலில் வர எலக்ட்ரிசிட்டியை பேட்டரியில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி. ஸோ 2 way ஆஃப் பவர் கிடைக்குது. இந்த 2 சோர்ஸை வச்சு பேட்டரியை ரீசார்ஜ் பண்ணோன்னா சீக்கிரமாகவும் ரீசார்ஜ் பண்ணலாம், நல்ல பவரும் கிடைக்கும். பேட்டரியோட காரோட கெப்பாசிட்டி இன்னும் ரொம்ப நேரம் அதிகரிக்கும், கிலோமீட்டர் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய சோர்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். என்ன நேர்களே பார்த்துருப்பீங்க, இந்த கார் பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் நம்மளோட வெஹிக்கிள்ஸில் இருக்க வேஸ்டான பார்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு ரொம்ப அழகாகவே ரெடி பண்ணியிருந்தாங்க. அண்ட் இதோட காஸ்ட்டும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப லோ காஸ்ட், எல்லாராலையும் முடியக்கூடிய அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த சூப்பரான காரில் பார்த்தோம் அப்படின்னா மினிமம் வந்துட்டு 1% மேக்ஸிமம் 2% ட்ராவல் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சூப்பரான கண்டுபிடிப்பை நம்ம கண்டுபிடிச்ச மாணவர்களை கண்டிப்பாக நம்ம பாராட்டியே ஆகணும். அவங்க பாராட்டுக்குரியவர்கள் தான். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கண்டுபிடிப்பும் நம்ம எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம் தாங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக் இன் சிகரம் தொடு. மாணவர்கள் உருவாக்கி இருக்கிற அந்த சோலார் வாட்டர் பம்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மெயினாக சொட்டு நீர் பாசனத்துக்கு வந்து நம்ம அதை யூஸ் பண்ணலாம். இதில் வந்து ஒரு சோலார் பேனல் யூஸ் பண்ணுறோம், ஒரு பேட்டரி, 2 volt மீட்டர் யூஸ் பண்ணுறோம், ஒரு RO பம்ப் யூஸ் பண்ணுறோம். வெல்கம் பேக் டு சிகரம் தொடு. இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில் இளைய தலைமுறைகளுடைய ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அக்ரிகல்ச்சருக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வாட்டர். ஸோ இந்த வாட்டர் பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக நம்மளுடைய வெத்தலை இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா சொட்டு நீர் பாசனம் அப்படின்றது ரொம்ப தேவைங்க. இதுக்காக பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி மூலியமாக தான் இந்த வாட்டர் சப்ளை இருக்குது. பட் இந்த எலக்ட்ரிசிட்டி இல்லை அப்படின்னாலும் ஸோ இந்த வாட்டரை எப்படி வந்து சப்ளை பண்ணுறது, வாட்டர் இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க. இதையும் நம்ம சோலார்ல கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாவே யோசிச்சு மேக்னா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் மாணவர்கள் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி அவங்களும் அவங்க கைடும் என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். என் பேர் சேர்லாதன். என் பேர் அஜித். என் பேர் நூருல் ஹேக். நான் மேக்னா இன்ஜினியரிங் காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறேன். நாங்கள் செஞ்ச ப்ராஜெக்டோட பேர் வந்து ஹைபிரிட் சோலார் வாட்டர் பம்ப். மாணவர்கள் உருவாக்கி இருக்கிற அந்த சோலார் வாட்டர் பம்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மெயினாக சொட்டு நீர் பாசனத்துக்கு வந்து நம்ம அதை யூஸ் பண்ணலாம். இது வந்து சோலார்லேயும் யூஸ் ஆகும், பேட்டரிலையும் யூஸ் ஆகும். இதோட முக்கியமான அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மற்ற இதில் பார்த்தீங்கன்னா சோலார் படும்போது அது ஸ்டோர் பண்ணுறதை யூஸ் பண்ண முடியும். ஆனால் இதில் என்ன டிஃப்ரெண்ட்னா இந்த சூரியனில் பட்டுட்டு இருக்கும்போதே யூஸ் பண்ண முடியும். ஸோ இதை ரன் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்கு எலக்ட்ரிசிட்டியோ நம்மளுக்கு பேட்டரியோ தேவைப்படாது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோலார்லேயே ரீசார்ஜ் பண்ணி அதை பேட்டரியில் ஸ்டோர் பண்ணி அதை வந்து நம்ம ரன் பண்ணிக்கலாம். ஸோ கரண்ட் இல்லாத சமயத்துலையும் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை வந்து நம்ம ப்ரொபோசலாக சப்மிட் பண்ணியிருக்கிறோம். அவங்களும் இந்த மாதிரி சொட்டு நீர் பாசனத்துக்கு மெயினாக விவசாயத்துக்கு யூஸ் ஆகிற இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸை
அவங்க வரவேற்கிறாங்க. இதோட மெயின் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து ட்ரிப் இரிகேஷன் யூஸ் பண்ணலாம். ட்ரிப் இரிகேஷனா என்ன அப்படின்னா இன் கேஸ் ஆஃப் இப்போ நீங்கள் வெத்தலை தோட்டத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் எனி டைம் வந்து நம்ம வாட்டர் பாய்ச்சிட்டே இருக்கணும். ஆனால் அந்த வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸாக அதிகமாக பாய்ச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த வெத்தலையெல்லாம் அழுகு போயிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து தண்ணி வந்து ரொம்ப ஸ்லோவாக எனி டைம் ஃப்ளோ ஆகிட்டே இருக்க மாதிரியே நம்ம வந்து அதை சப்ளை பண்ணணும். இது வச்சா பேட்டரிலையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், நம்ம யூஸ் பண்ண பேட்டரியும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் பேட்டரியில் டிஸ்அட்வான்டேஜ்னா சோலார் படும்போது அதோட எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும், பேட்டரியில் ஒர்க் ஆகும்போது எஃபிஷியன்சி கம்மியாக இருக்கும். நம்ம பேட்டரியில் யூஸ் பண்ணுறது வந்து நம்ம நைட் டைம்ஸில் வந்து பேட்டரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பிவி சுவிட்சுன்னு ஒன்று இருக்குது. இந்த பிவி சுவிட்சை மேலே தூக்கினா எப்போவுமே டேரெக்டாக கரண்ட் ஸ்டோர் ஆகும். டேரெக்டாக சூரிய ஒளி இந்த பிவி செல் மேலே பறந்தால அதை நம்ம யூஸ் பண்ணணும் தேவை டேரெக்டாக அப்படி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னு தானே பேட்டரியில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு சோலார் பேனல் யூஸ் பண்ணுறோம், ஒரு பேட்டரி, 2 வோல்ட் மீட்டர் யூஸ் பண்ணுறோம், ஒரு RO பம்ப் யூஸ் பண்ணுறோம். 2 வோல்ட் மீட்டர் எதுக்குன்னா ஒன்று வந்து சோலார் பவரோட வோல்ட்டு காட்டுறதுக்கும் ஒன்று பேட்டரியோட வோல்ட்டு காட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஒரு இன்லெட் அவுட்லெட் ஹோஸ் யூஸ் பண்ணுறோம். இந்த பம்பில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா முதல்ல சோலார் ரேஸ் வந்து அந்த பிவி செல் மேலே விழுந்த உடனே, அதாவது அந்த பிவி செல் மீன்ஸ் சோலார் செல், அந்த சோலார் பேனல் மேலே விழுந்த உடனே அதில் P டைப் N டைப் செமிகண்டக்டர்ஸ் வச்சுருக்கோம். அந்த N டைப் செமிகண்டக்டர்ஸில் இருக்க எலக்ட்ரான்ஸ் வந்து உடனே ஃப்ளோ ஆரம்பிச்சிடும். ஃப்ளோ ஆஃப் எலக்ட்ரான்ஸ் இஸ் நோன் as கரண்ட். அதோட அந்த கரண்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நேராக வந்து அதை நம்ம பேட்டரிக்கு ஸ்டோர் பண்ணுறோம். அந்த சோலார் செல்லுக்கும் பேட்டரிக்கு நடுவில் BY127 அப்படின்ற ஒரு பைபாஸ் டயோட் யூஸ் பண்ணுறோம். அந்த டயோடு எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டயோடு வந்து ஜஸ்ட் லைக் டைரக்ஷன் கண்ட்ரோல் வால்வ். அதாவது என்ன அப்படின்னா அந்த டயோடில் வந்து சோலார் செல்லேருந்து வர கரண்ட்டு டேரெக்டாக பேட்டரிக்கு போயிடும். ஆனால் பேட்டரியில் இருக்க கரண்ட் வந்து நம்ம திரும்ப சோலார் செல்லுக்கு போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த டயோடு யூஸ் பண்ணுறோம். அந்த டயோடு யூஸ் பண்ணல அப்படின்னா அதில் இருக்க கரண்ட் வந்து திரும்ப சோலார் செல்லுக்கு போய் எஃபிஷியன்சி ரொம்ப குறைச்சிடும். இது வந்து மாநில அளவில் நடந்த இன்ஜினியரிங் காம்படிஷனில் 2வது பரிசை தட்டிட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி நாங்கள் சூரியவில் செஞ்ச இந்த மோட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா எப்போவுமே சொட்டாக தண்ணி போகும், உங்களுக்கு கரண்ட் தேவையில்லை. என்ன நேர்களே பார்த்துருப்பீங்க, மெக்னா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் மாணவர்களுடைய இந்த அற்புதமான கண்டுபிடிப்பு கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே ரொம்ப அற்புதமான விஷயமா இருந்திருக்குங்க. இன்றைக்கி நம்மளுடைய சமூகத்திற்கு நாட்டுக்கும் இது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை கண்டுபிடிச்ச மெக்னா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் மாணவர்களை கண்டிப்பாக நம்ம பாராட்டி ஆகணும், அவங்க பாராட்டுக்குரியவர்கள் தான். இதை தொடர்ந்து நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயம், ஆனால் அற்புதமான விஷயங்க. பொதுவாக நம்மளோட டேபிள் ஃபேனில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சைடு தான் நம்ம விங்ஸ் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இவங்க டபுள் சைடில் கொடுத்துருக்காங்க. அது எப்படி அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக் இன் சிகரம் தொடு. அந்த மூடிக்கு பின்னாடி வந்து நீங்கள் லீஃபை வலையை மாட்டிட்டு அந்த ராடு நீட்டி இருக்க பகுதியில் வந்து ரெக்கையை மாட்டிட்டிங்கன்னா ஒரே ஃபேனில் 2 பக்கம் நமக்கு காற்று கிடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு ஃபில்ட்ரு இருக்குது. இந்த ஃபில்ட்ரு என்ன செய்யுது அப்படின்னா இதுதான் சாப்பாடை வந்து தடுத்து நிப்பாட்டு, தண்ணியை மட்டும் வெளியேற்றுது. வெல்கம் பேக் டு சிகரம் தொடு. இவ்வளோ நேரமாக நம்மளுடைய நிகழ்ச்சியில் இளைய தலைமுறைகளுடைய ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய சமூகத்தில் சாதாரணமாக வாட நம்மளுடைய மனிதருடைய ஒரு கண்டுபிடிப்பு தாங்க. வேறு யாரும் இல்லை, நம்மளுடைய அப்துல் ரசாக். இவருடைய ப்ரீவியஸ் கண்டுபிடிப்புகள்லாம் நம்மளுடைய எபிசோட்ஸில் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு தான் அவர் கொடுத்துருக்காரு. அவர் ஒரு எலக்ட்ரீஷியன் அப்படின்றனால அந்த எலக்ட்ரிக் ஃபீல்ட்லேயே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபேன், டேபிள் ஃபேன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சைடில் தான் நம்மளுடைய விங்ஸ் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அந்த ஒரே பவரில் வந்துட்டு டபுள் சைடு விங்ஸ் இருந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சூப்பராக யோசிச்சு கொடுத்துருக்காரு. அதை பற்றி டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. என் பேர் அப்துல் ரசாக். நான் கண்டுபிடிச்சது வந்து டபுள் சைடு டேபிள் ஃபேன். இதில் எப்படி அப்படின்னா 2 சைடு ஒரே ஃபேனில் 2 பக்கம் வந்து காற்று வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு வடிவமைப்பு அமைச்சிருக்கேன். இதுக்கு என்ன நீங்கள் எக்ஸ்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன சாஃப்ட் இருக்கும், அதை கழட்டிட்டு லேத்தில் கொடுத்து பெரிய சாஃப்ட்டை ஒன்று நீளமாக கடைஞ்சி பின்னாடி வர்ற வரைக்கும் நம்ம எக்ஸ்டன் பண்ண வேண்டியிருக்கும். அதை செஞ்சிட்டிங்க அப்படின்னா பின்னாடி ஒரு லீஃப், அந்த மூடியில் பிளாஸ்டிக் மூடி வரும் பின்னாடி, அந்த மூடிக்கு பின்னாடி வந்து நீங்கள் லீஃபை வலையை மாட்டிட்டு அந்த ராடு நீட்டி இருக்க பகுதியில் வந்து ரெக்கையை மாட்டிட்டிங்கன்னா ஒரே ஃபேனில் 2 பக்கம் நமக்கு காற்று கிடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் மெக்கானிக்னால் என்கிட்ட லீஃபெல்லாம் நிறைய இருந்தது. அந்த லீஃபை எடுத்து பின்னாடி ஆக்சிலேஷன் செட்டாக கழட்டி விட்டு பின்னாடி மாட்டி விட்டேன். ஒரு லீஃபை மாட்டி ஓட்டி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஏன் இதை அப்படியே நம்ம நடைமுறை கொண்டு வரக்கூடாதுன்ட்டு முறைப்படி மூடியெல்லாம் போட்டு வலையெல்லாம் போட்டு 2 பக்கம் காற்று வாங்குற மாதிரி கண்டுபிடிச்சிருக்கேன்.
ஒர்க் ஆகுதுன்னு காமிப்போம். ப்ளக் பவர் கொடுக்க போகிறேன். இதில் இது வழியாக பவர் வந்துடுது. நார்மலாக நம்ம சுவிட்சை போட்டு ஃபேனை யூஸ் பண்ணுற மாதிரிங்க. ஸ்பீடு 1 2 நம்ம கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம் எப்பயும் போல். பேட்டர்ன் வாங்கியிருக்கேன். இது என்ஐஎஃப்ல வந்து நேஷனல் அவார்டுக்கு செலக்ட் ஆகினது. இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா நாட்டுக்கு வந்து கரண்ட் செலவு வந்து கம்மியாகும். இன்னொன்று வந்து பொருளாதார ரீதியாக வந்து ஒரே ஃபேன் வாங்கினா உங்களுக்கு 2 ஃபேனுக்கு வேண்டிய காற்று இதில் கிடைக்குது. அப்படின்றப்போ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன நேர்களே பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய டேபிள் ஃபேனில் வந்துட்டு ஒரு சைடு விங்ஸ் இருக்கும் போதே என்ன மாதிரி ஒரு பவர் இருக்குமோ, பட் அதே பவரில் வந்துட்டு டபுள் சைடு விங்ஸ் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக அவர் செஞ்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்துல் ரஸாக்கை நம்ம கண்டிப்பாக பாராட்டியே ஆகணுங்க. இது மட்டும் இல்லைங்க, அடுத்ததாக இன்னொரு சூப்பரான விஷயத்தையும் அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய சாப்பாடு வந்துட்டு குக்கரில் வச்சு சாப்பிட்றத விட நம்ம எல்லாரும் பார்த்தோம் அப்படின்னா வடிகட்டி வேக வச்சு தானே நம்ம சாப்பிடுவோம். ஸோ இப்படி பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்துட்டு ஒன்ஸ் நம்ம எடுக்கும் போது கை தவறி விட்டுலாம், இல்லைனா அந்த சூடு தண்ணி நம்ம மேலே பட்டு ஏதாவது காயம் ஏற்படலாம். இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதுக்காக பார்த்தோம் அப்படின்னா அதுலேயே வந்துட்டு ஒரு வால் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட அந்த கஞ்சி தண்ணி வந்துட்டு வெளியேற மாதிரி ஒரு அற்புதமான விஷயத்தை தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்றத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் வந்து இப்போ நவீன சாதம் வடிக்கும் ஒரு குக்கர் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த குக்கர் என்ன செய்யும் அப்படின்னா நம்ம பானையில் எப்படி சோறாக்கி வடிக்கிறோமோ அதே மெத்தடு தான். அது விசில்லாம் வராது. சோறு வந்துச்சான்னு மூடியை திறந்து பார்த்துட்டு அந்த குழாயை திறந்து விட்டீங்கன்னா கஞ்சி மட்டும் சோறு உள்ளே நின்றுக்கிறோம், கஞ்சி மட்டும் அது குழாய் வழியாக வெளியே வந்துடும். சோறு நல்லா உதிரியாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். சாதம் வடிக்கணும்னு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு மூடி ஓப்பன் பண்ணிடுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு ஃபில்ட்ரு இருக்குது. இந்த ஃபில்ட்ரு என்ன செய்யுது அப்படின்னா இதுதான் சாப்பாடை வந்து தடுத்து நிப்பாட்டு, தண்ணியை மட்டும் வெளியேற்றுது. இது தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த நான் கண்டுபிடிச்சது இந்த ஃபில்ட்ரு ஒன்று, இந்த குழா ஒன்று. இது ஏற்கனவே இட்லி குக்கர் இது இந்த மாடல் இருக்குது நம்ம கடைகளில். அதை வாங்கி இந்த ஃபில்ட்ரை ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஃபில்ட்ரை என்ன செய்றீங்க, ஃபஸ்ட்டு உள்ளே வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்ன செய்றீங்க, உழைக்க வேண்டிய தண்ணியை இதில் ஊற்றுறீங்க. ஊற்றிட்டு அப்படியே அடுப்பில் வச்சுறீங்க. உலை கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை திருப்பி உள்ளே போடுறீங்க. அப்படி உள்ளே போடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அரிசி மேலே நின்று வேகும், தண்ணி மட்டும் ஃபுல்லாகிடும். இது வரைக்கும் அளவுலாத தண்ணி சாப்பாட்டுக்கு. பானையில் எப்படி அளவுலாம் வைக்கிறீங்களோ அதே அளவுலாத தண்ணி. சோறு வந்ததுக்கப்புறம் குழாயை திறந்துட வேண்டியது. இந்த மூடியில் ஒரு ஹோல்ஸ் இருக்குது. இதை நீங்கள் எதுக்குன்னா பாச்சா பள்ளி விழுகாமல் இருக்கிறதுக்கு மூடி வச்சு சமைச்சிக்கலாம். நம்ம இப்போ மூடியை சமைச்சிக்கலாம். அதை இது மூடி சமைச்சா பொங்குமான்னு கேட்பீங்க. பொங்காது. ஏன் பொங்காதுன்னா இதில் நீராய் வந்து வெளியில் போய்கிட்டே இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ ஒரு ப்ரெஷர் ஒரு அளவு மேலே நீராய் வெளியே போகிறதுனால இது பஸ்ட் ஆகாது. ரெண்டாவது பொங்கி வெடியாது. அந்த மாதிரி இதை கண்டுபிடிச்சிருக்கேன். இது யாரும் சின்ன வயசு பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் இதை வந்து ஈஸியாக யூஸ் பண்ணலாம். அதை ரைஸ் குக்கருக்கு வந்து நேஷனல் அவார்டு கிடச்சிக்க ஆரம்பிச்சு. அது என்ஐஎஃப்க்குன்னு அனுப்பிச்சி வச்சுருந்தேன். அப்துல் கலாம் சாருக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சேன், இந்த மாதிரி நான் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. அவர் என்ன செஞ்சார், எனக்கு பரிந்துரை பண்ணி நேராக நீங்கள் இங்கே அங்கே அனுப்புங்க, என்ஐஎஃப்னு ஒன்று இருக்குது நம்ம இந்தியாவில், அவங்களுக்கு நீங்கள் அனுப்பிச்சி வைங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தார். அதன் அறிவுரை கேட்டு தான் நான் அடுத்து அங்கே அனுப்ப ஆரம்பித்தேன். அங்கே அனுப்புனோன்னே எனக்கு செலக்ட் ஆகிறதுக்கு என் குக்கர் வந்து 2nd ப்ரைஸ் கிடச்சிச்சு எனக்கு. என்ன நேர்களே பார்த்துருப்பீங்க, அப்துல் ரஸாக் வந்துட்டு நம்மளோட வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருளையும் எவ்வளோ புதுசான ஒரு கண்டுபிடிப்பை அவர் கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாப்பாடு வடிகட்டுறதுல கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு நம்மளை எல்லாத்தையுமே ஆச்சரியப்படுற அளவுக்கு அவர் கொடுத்துருந்தாரு. ஸோ அப்துல் ரஸாக்கை கண்டிப்பாக நம்ம பாராட்டியே ஆகணுங்க. நம்மளுடைய இளைய தலைமுறைகள் ஒரு சைடு அவங்களுடைய படைப்புகளை நம்மளுடைய சமூகத்திற்காக கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி சாதாரணமாக வாழ்கிற மனிதர்களும் அவங்களுடைய படைப்புகளை வித்தியாசமாக கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சிகரம் தொடு நிகழ்ச்சியில ஒவ்வொரு படைப்புகளுமே ரொம்ப அற்புதமா இருந்தது இல்லைங்க. மீண்டும் நம்மளுடைய சிகரம் தொடு நிகழ்ச்சியில வேறு பல படைப்புகளோட உங்களை நான் சந்திக்கிறேன். until then, start away from உங்கள் பிரியமுள்ள பிரியா. நேயர்களே, உங்களுடைய கண்டுபிடிப்புகளும் இந்நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டுமெனில் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி வசந்த் டிவி, தபால் பெட்டி எண் 2131, சைதாப்பேட்டை, சென்னை 15. தொலைபேசி எண் 044422274337.